அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழ் பேராசிரியர் முனைவர் எஸ்தர் ஜெகதீஸ்வரி. பொங்கல் டைம்ல எங்க வீட்டுல ஜப கூட்டம்னு சொல்லிட்டாங்க. அதனால வர்ற எல்லாருக்குமே நாங்க நல்ல ஒரு டிஃபன் கொடுக்கணும், சிக்கன் குழம்பு செய்யணும், சாம்பார் செய்யணும். அதனால அந்த பிளான் எல்லாம் வச்சுட்டு நாங்க என்ன பண்ணோம்னு சொன்னா, வீட்லயே சாம்பார் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். 7 கிலோ சிக்கன் வாங்கி அதை பெரிய அடுப்புல வச்சு எங்க சர்ச்சிலேயே நான் அதை தாளிச்சு செஞ்சிருக்கேன். பாருங்க, சூப்பரா எல்லாமே தேவையான எல்லா மசாலாவுமே நான் அரைச்சி எடுத்துட்டு போயிட்டேன். வீட்டுல இருந்து மேலே போயிட்டு சர்ச்சுக்கு மேலே போயிட்டு நான் பெரிய அடுப்பு வச்சு செஞ்சு முடிச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குருமா 7 கிலோல சூப்பரா செமையா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா செஞ்சு முடிச்சாச்சுங்க. இப்போ ரெடிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.